சேலம் திருமணி முத்தாற்றில் சாயக்கழிவு நீர் தொடர்ந்து கலப்பதால் நிலத்தடி நீர் கெடுவதுடன் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஏற்காடு அடிவாரத்தில் உருவாகி சேலம் மாநகரின் மையப்பகுதி வழியாக செல்லும் திருமணி முத்தாறு பின்னர் காவிரி ஆற்றில் கலக்கிறது. இந்நிலையில் சாயப்பட்டறைகளில் இருந்து வெளியேறும் சாயக்கழிவு நீரை பல ஆண்டுகளாக திறந்து விடுவதால் ஆறு கடுமையாக மாசடைந்து காணப்படுகிறது. மேலும் ராஜவாய்க்காலில் இரவு நேரங்களில் சாயக்கழிவு நீர் சுத்திகரிப்பு செய்யாமல் அப்படியே வெளியேற்றப்படுவதால் கொண்டலாம்பட்டி, புத்தூர், வீரபாண்டி பகுதியில் நிலத்தடி நீரும் விவசாயமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தொடர்ந்து அவங்க நைட்டும் பகலுமா இந்த சாய கழிவுகளை வெளியேற்றதுனால ரசாயன கலந்த கழிவு நீர் வயல் பூரா தெரியாத விவசாயிகள் எடுத்துட்டு வாய்க்கால் தண்ணியை அந்த போட்டோல பாருங்க, வீடியோ ஆதாரத்தோட அனுப்பிச்சுட்டு இருக்கோம். வயல் பூரா மஞ்சள் படிஞ்சு பூரா எண்ணெயா இருக்கு. எல்லாமே அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். எல்லாமே மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கும் இதை நாங்க தகவல் கொடுத்துருக்கிறோம். வீடியோ ஆதாரத்தோட அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். இதே போல இருந்ததுன்னா அந்த காட்டுல ஒரு புல் பூண்டு கூட முளைக்க முடியாது, ஆடு மாடு கூட வளர்த்த முடியாது. இதனிடையே பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் விளைநிலம் மற்றும் கிணறுகளில் தேங்கியுள்ள சாயக்கழிவு நீரை பாட்டிலில் எடுத்து வந்து சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் சாயக்கழிவு நீர் ஆற்றில் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு மனு அளித்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.